வந்தித்தவிழா வாயா உனக்கு வாச்ச பொருள தாயா பச்சை முத்தம் ஒன்று கொடுத்தா பத்தி கொள்வே தீயா. இப்படி வருது. இன்னொன்னு பாருங்க, பட்டாம்பூச்சிக்கு பட்டு துணி போட்டது போல் சிட்டாஞ்சிட்டுக்கு சேல கட்டி விட்டது யார். சீனி கட்டியிலே சில ஒன்று செஞ்சு வச்சு எட்டா உயரத்தில் ஏச்சி ஊற விட்டது யார். சார் இத பல்லவி ஆக்கிடுவோம். சூப்பர். பட்டாம்பூச்சி இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நினைக்கிறேன். கௌதவன் உங்களுக்கு அது ஒண்ணு ஒண்ணு முடியல. உங்களுக்கு எது எதிர்மறை சிந்தனை இல்லையே? எதுவும் இல்ல. ஜிவி சொல்றது போல அதுல தொடங்கி வண்ணி கொடிய ரெண்டாவதா வந்தா அது ஒரு விதவண்டியா பண்ணிக்கலாம். அது பண்ணு. அதுல அந்த என்னன்னா எப்பவும் சொல்றது இஞ்சி அப்படின்னு வந்தா ஓகே ஓகே அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப ஒண்ணு தொடங்க வண்ணி கொடியே அது ரொம்ப வஞ்சிக் கொடியே வாடி இஞ்சில வந்து இஞ்சில ஒரு ஓசை அழகு இருக்கு. வஞ்சிக் கொடின்ற வார்த்தையே வந்து சங்ககால சொல்லுங்க. வஞ்சி ஒரு பழைய பாட்டு உண்டு. வஞ்சியேன் என்றவன் தன் ஊர் உரைத்தான் யானும் அவன் வஞ்சியான் என்பதனால் வாய் நேர்ந்தேன் வஞ்சியாய் வஞ்சியேன் வஞ்சியேன் என்றுரைத்தும் வஞ்சித்தான் வஞ்சியாய் வஞ்சியார் போ. இப்படி ஒரு பாட்டு. சொற்பொருள் பின்வரு நிலை அணின்னு பேர் இருக்கு. ஒரே சொல்லுல இவ்வளவு பெரிய கவிதை பண்ணிருக்காங்க வெண்பா. இதை இதை தனியா ஒரு பாட்டா பட்டு துணி போட்டது போல சிட்டாஞ்சிட்டுக்கு சில கட்டி விட்டது யாரு சீனி கட்டியில சில ஒண்ணு செஞ்சு வச்சதாரு எட்டா உயரத்தில் எச்சி ஊற விட்டது யாரு பச்சையில ஒடு பந்தி வச்ச பின்னார தெரியாம முதல் அடி வஞ்சி கொடியே வாடி தாடி.